வெல்கம் டு நிம்மிஸ் சமையல். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிம்மிஸ் சமையல். இன்றைக்கி வந்து நம்ம காஃபு, கோல்டு, ரொம்ப நாள்பட்ட தலைவலி, அப்புறம் நம்மளுக்கு வந்து ஜலிப்பு பிடிச்சிருக்கும், ரொம்ப தண்ணியாக மூக்கில் கொட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற மிளகு தான். மிளகு வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு ஹோம் ரெமெடி செய்ய போகிறோம். இது வந்து நம்ம பாட்டி வைத்தியம் தான் இது. ஆக்சுவலி இது ரொம்ப ஈஸியாக நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம். நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு நிறைய செலவு பண்ண கூட சரியாகாது. இது வந்து நான் பர்சனலாக நான் வந்து ட்ரை பண்ணி எனக்கு நல்லா ஆச்சு. அதனால தான் உங்களுக்கு இது வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து ஒரு 3 to 4 டேஸாக ரொம்ப காஃபு, கோல்டில் வந்து ஃபீவர் கூட வந்துருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதனால் நான் இதை செஞ்சு குடிச்சு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் நல்ல ரிலீஃபாக இருந்தது, பெட்டராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மிளகு எடுத்துக்கணும். மிளகு வந்து 30 மிளகு தான் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே மிளகுலாம் எடுக்கக்கூடாது. இது கரெக்டாக கவுண்ட் பண்ணி 30 மிளகு நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு இடிக்கிற உரலில் போட்டு நல்லா இதை இடிச்சுக்கணும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இடிக்கிற உரல் தான் நீங்கள் இடிச்சுக்கோங்க. அப்படிலாட்டி அம்மி வச்சுருந்தா கூட நம்ம அம்மியில் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். மிக்சிலெலாம் போட்டுறாதீங்க. நல்லா இல்லாட்டி மத்து வச்சு கூட நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இது கோர்ஸாக நம்ம இடித்து எடுத்துக்கலாம். நல்லா இடிச்சாச்சு பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் குடிப்பீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதிச்சு 1 டம்ளர் தண்ணி ஆகணும். அதுக்காக தான் 2 டம்ளர் நான் ஊற்ற சொல்லியிருக்கேன். இது வந்து நல்லா கொதி நிலைக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம இடித்த மிளகுத்தூளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மிளகோட காரம்லாம் நல்லா இந்த தண்ணியில் கொதிக்கும் போது நல்லா இறங்கிரும். அதனால் இதை நல்லா இன்னும் வற்றணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா வத்திருச்சு. இப்போ எடுத்து நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இதை வடிகட்டிடலாம். பாருங்கள், நான் 2 டம்ளர் ஊற்றினேன். இப்போ ஒரே ஒரு டம்ளர் தான் எனக்கு கிடச்சிருக்கு. இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்க போகிறோம். தேன் வந்து ஒரிஜினல் தேன் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வந்து ஒரிஜினல் தேன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக நம்மக்கிட்ட இந்த டாபர் அந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்கும், நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 1 ஸ்பூன் மட்டும் இல்லை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிப்போம். இது வந்து ரொம்ப சூடாக நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம குடிப்போம் இல்லையா, நம்ம நார்மலாக காஃபி, டீ எந்த சூடு கொடுப்போமோ அந்த அளவுக்கு நம்ம கன்சியூம் பண்ணாலே போதும். இது வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல 1 டம்ளர் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஈவினிங் 1 டம்ளர் எடுத்துக்கணும். ஈவினிங் எடுக்க முடியல நம்ம வந்து நைட்டு கூட 1 டம்ளர் வச்சு குடிச்சு நம்மளுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். இந்த நாள்பட்ட சளி, நாள்பட்ட நமக்கு தலைவலி இருக்கும், சிலவங்களுக்கு பயங்கர தலைவலி இருக்கும். இந்த மாதிரி மூக்கில் தண்ணி விடாமல் ஒழுகும், ஜுரம் அடிக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம டாக்டர்கிட்ட போவோம், டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ட்ரௌசியாக கூட இருக்கும். இதெல்லாம் வந்து பாட்டி வைத்தியம் தான். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.